உபசமிப்பாளரை தேர்ந்தெடுப்பதற்கான முதலாவது கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்புக்காக என்னால் அழைப்பு விடுக்கப்பட்டு கௌரவ உறுப்பினர் கார்மேகம் காசிநாதன் அடிப்படையில் 2025 6ஆம் மாதம் 4ஆம் தேதி அன்று தினகரன் டெய்லிநியூஸ் மாகாணம் திருவண்ணாமலை மாவட்ட பட்டினமும் சூழலும் பிரதேச சபைக்கான கௌரவ உறுப்பினர் பிலிப் ஜான் ஷோபா அடிப்படையிலும் இன்று இந்த கூட்டத்திற்கு கௌரவ உறுப்பினர்களாகிய உங்கள் அனைவரையும் நான் அழைத்திருக்கிறேன். தலைவர் பதவிக்காக ஒரு பேர் மாத்திரம் பரிந்துரைக்கப்பட்டால் அந்த உறுப்பினரை இந்த சபையினுடைய கௌரவ தலைவராக நாங்கள் அவதானிக்குமாறு நான் முதல் கண்பட்டுக் கொண்டிருந்தேன். 2012ஆம் ஆண்டில் 22ஆம் இலக்க உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் பிரகாரம் திருத்தம் செய்யப்பட்ட இதன் அடிப்படையில் பட்டினமும் சூழலும் பிரதேச சபைக்கான கௌரவ உபசமிப்பாளராக கௌரவ உறுப்பினர் கைலைநாதன் வைணவநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதனை கௌரவ தலைவர் அவர்கள் இந்த சபைக்கு தெரியப்படுத்துவார். சட்டத்தின் பிரிவு 66 இன் பிரகாரம் கிழக்கு மாகாணத்தினுடைய உள்ளூர் சட்டத்தின் பிரகாரம் அவர்கள் கொண்டு நடத்தி அதன் மூலம் பிரதி தவிசாருடைய பேரினை அறிவித்துக் கொள்ள முடியும். அவர் விரும்பும் பட்சத்தில் இதனை ஒழுங்குபடுத்துவதன் முகமாக அல்லது இலகுபடுத்துவதற்காக என்னை பயன்படுத்திக் கொள்ள முடியும். கட்டிடமுத்துள்ள பிரதேச சபைக்கான கௌரவ தவிசாளர் பதவிக்காக கௌரவ உறுப்பினர்கள் 20 பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறது, அது வழிமொழியப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கௌரவ உறுப்பினர் வெள்ளத்தம்பி சுரேஷ்குமார் என்பவர், அதற்கு அடுத்ததாக கௌரவ உறுப்பினர் ஆகிய இருவருடைய பேர்கள் நியமிக்கப்பட்டு வழிமொழியப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தம்பி சுரேஷ்குமார் மாதான் ගරු දිමුක්කු බේගගේ සහි චතුර ලක්ෂ්මන් මහතා මේ දෙන්නාගේ නම යෝජනා කරලා ස්ථිර කරලා තියෙනවා. සභාවට මේ මන්ත්‍රීවරුන් දෙන්නම සභාවට කැමැත්ත පෙන්වන්න ඕනේ. அதற்கான நேரம் அது. பட்டினமும் பிரதேசபையின் தலைவராக வெள்ளத்தம்பி சுரேஷ்குமார் அவர்களை வெள்ளத்தம்பி சுரேஷ்குமார் සිවිලුපියන මම ගරු මන්ත්‍රීවරුන් සභාපතිතුමේ සඳහා නමක් යෝජනා කරනකොට තමන්ගේ